கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஆனைமலை மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு சிறந்த மலைவாசல் சுற்றுலா மையம். இம்மையத்தொடர் தேயிலை மற்றும் காபி தோட்டங்கள் நிறைந்த சுற்றுச்சூழல் மாசற்ற சூழலுடன் பசுமை மலைகள் நிறைந்த செழிப்பான இடம். அழகிய காடுகளால் சூழப்பட்ட இவ்விடம் வன விலங்குகள் நிறைந்த இடமாகவும் உள்ளது. வாசனை திரவியம், மரங்களும் மற்றும் வன பொருட்களும் தாராளமாக உள்ள இடம் வால்பாறை. வால்பாறையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் அமைந்துள்ள ஒரு நீர்த்தேக்க சுற்றுலா மையம். 1969ஆம் ஆண்டு விவசாயத்திற்கு உதவுவதற்காக கட்டி முடிக்கப்பட்ட அணை அருகில் அழகு பூங்காவுடன் கூடிய சுற்றுலா பயணிகளின் விருப்ப மையம் இது. வால்பாறையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது நிரர் அணை. வன சோதனை சாவடி கடந்துதான் இங்கு சென்றடைய முடியும். இரு பக்கமும் அடர்ந்த வனமானதால் மிகவும் கவனத்துடன் யாத்திரை செய்ய வேண்டும். பிரதானமான நீர் சேமிப்புக்கும் மின்சார உற்பத்திக்கும் தான் இந்த அணை அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு கட்டணம் ஒன்றுமின்றி இதன் அடித்தளத்திற்கு சென்று அழகை ரசிக்கலாம். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரைதான் இங்கு நுழைய அனுமதி உள்ளது. தேயிலை தோட்டத்திற்கு நடுவில் அமைந்திருக்கும் மிக அழகான தேவாலயம் கரமலை மாதா சர்ச். வேளாங்கண்ணி மாதாவின் அருள் பொங்கும் இத்தேவாலயத்தில் மாதாவின் திருவுருவம் கூட வேளாங்கண்ணியில் அமைய பெற்றது போலவே உள்ளது. பச்சை பசேல் என்று சுற்றுப்புற சூழல் அமைந்திருக்க மாதாவின் திருவருள் பொங்கி வரும் அற்புதமான திருத்தலம் இத்தேவாலயம். .8 கிலோமீட்டர் நீளமுள்ள அற்புதமான ஒரு சுரங்கம்தான் இது. சின்ன கிளாரிலிருந்து நீர் இங்கு வந்து அடைவது இச்சுரங்கம் வழியே ஆகும். தேயிலை தோட்டத்திற்கு நடுவாக இது ஒரு அருவி போன்று ஒழுகுவதை காண முடிகிறது. மழை அதிகமாக பெய்யும் இடமானதால் இங்கு செல்ல வருகையாளர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளது.
காடுகளின் நடுவே அமைந்துள்ளது இந்த அழகான சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி. தேயிலை தோட்டங்களும் காடும் சூழப்பட்ட இடம். இந்நீர்வீழ்ச்சி இந்தியாவிலேயே 3வது அதிக மழை பெய்யும் இடம்தான் இது. அதனால் இங்கு வருகையாளர்களுக்கு அனுமதி தற்காலிகமாக மறுக்கப்பட்டுள்ளது. குறுமலை தோட்டங்களுக்கு நடுவில் அமைந்துள்ளது இந்த அழகுமிகு பாலாஜி ஆலயம். காடுகளால் சூழப்பட்ட தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில் மிக சாந்தமான சூழ்நிலை அமைந்துள்ளது. 250 மீட்டர் தூரத்தில் உள்ள நுழைவாயில் வரையிலும் தான் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. வால்பாறையில் இருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது நல்லமுடி பூஞ்சோலை வியூ பாயிண்ட். தேயிலை தோட்டங்கள் வழியாக கண்ணு கெட்டா தூரத்தில் காணப்படும் ஆனைமுடி தொடரை கண்டுகளித்து செல்வது என்பது ஒரு உணர்வூட்டும் யாத்திரையாகும். மேலே சென்றடைந்தால் அது வனப்பகுதியாகும். வாகனத்தை அங்கேயே பார்க் செய்த பிறகு டிக்கெட் எடுத்த பிறகு 500 மீட்டர் நடக்கும் பாதை ஒரு அற்புத அனுபவமாகும். தேயிலை தோட்டங்களில் முன்காலத்தில் தொழிலாளர்கள் கொழுந்து கிள்ளும் வேலையில் ஈடுபட்டிருப்பதை காணலாம். இன்று இதற்கு புது தொழில்நுட்பங்கள் வந்துள்ளது. வியூ பாயிண்டின் அருகில் செல்லும் பொழுது தூரத்தில் உள்ள நீர்வீழ்ச்சியின் சத்தத்தை கேட்க முடிகிறது. வழியெங்கும் யானை வந்து போனதற்கான எல்லா சான்றையும் காணலாம். வியூ பாயிண்டிலிருந்து தென்னிந்தியாவின் ஆனைமுடி மலைத்தொடரினை காண முடிகிறது. இங்கு கீழ்ப்பகுதியில் ஆதிமுருகன் கோவிலும் காணலாம். இங்கு 500 ரூபாயிலிருந்து தங்கும் விடுதிகள் உள்ளது. கோவை மாநகரிலிருந்து வால்பாறைக்கு எப்பொழுதும் பேருந்து வசதி உள்ளது. பொள்ளாச்சி ரயில் நிலையம் 64 கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்புத்தூர் விமான நிலையம் 102 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.